நாம் நிறைய பறவைகள் கூடுகளை பார்த்து ரசிச்சிருக்கோம். ஆனால் அந்த கூடு கட்டுறதுக்கு பறவைகளோட உழைப்பு என்னன்னு நமக்கு தெரியாது. கூடு கட்டுறதுக்கு பறவைகள் படுகின்ற கஷ்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவி மஞ்சள் நிறத்தில் பளிச்சென்று பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த தூக்கணாங்குருவி அதற்கான கூட்டை ரொம்ப பெரிய கூடாக கட்டுமாம். ஆண் குருவிகள் மட்டும்தான் கட்டும். பெண் குருவியை தன்பால் ஈர்ப்பதற்காகவே கூடு கட்டுகிறது. இது ஒரு கூட்டை கட்டி முடிக்க ரொம்ப நாள் ஆகும். ஆகஸ்ட் மாதம் கட்ட தொடங்கி பிப்ரவரி மாதத்தில் தான் முடிக்குமாம். இது நீண்ட புற்களையும் மரத்தின் வேர்களையும் பயன்படுத்தி தன் கால்களாலும் அலகாலும் அழகான பந்து போல கட்டுகிறது. அது கால்களையும் அலகையும் பயன்படுத்தி அவிழ்க்கவே முடியாதபடி முடி போட்டு கட்டுவதால் அது